ஹாய். மூமெண்ட் ஆஃப் ஏர் அல்லது ஃப்ளூயிட்ஸை சவுண்ட் நம்ம லிசன் பண்ணி அதோடைய நார்மலோ அப்நார்மல் ஃபைண்டிங்ஸை கண்டுபிடிக்கிறது தான் ஆஸ்கல்டேஷன். இந்த ஆஸ்கல்டேஷன் பண்ணுறதுக்கு நம்ம மெயினாக ஸ்டெத்தஸ்கோப் யூஸ் பண்ணிப்போம். என்னென்னலாம் ஆஸ்கல்டேட் பண்ணுவோம் அப்படின்னா பிரெத் சவுண்ட்ஸ், பவல் சவுண்ட்ஸ், ஹார்ட் மம்மஸ் இதெல்லாம் நம்ம ஆஸ்கல்டேட் பண்ணி தான் கேட்டுப்போம். இப்படி ஆஸ்கல்டேட் பண்ணும்பொழுது நம்ம கேட்குற சவுண்டுடைய இன்டென்சிட்டி, அது எவ்வளோ அழுத்தத்தில் கேட்குது, எவ்வளோ நேரம் கேட்குது, அதோட டியூரேஷன், லென்த்து, குவாலிட்டிஸ் வச்சு அது லவுடாக இருக்கா, சாஃப்டாக இருக்கா, ஹை பிச், லோ பிச், அப்புறம் அதோடைய டியூரேஷன், குவாலிட்டி, கிராக்லிங் சவுண்ட், இந்த மாதிரி சவுண்ட், வீசிங் சவுண்ட், இந்த மாதிரி சவுண்ட்ஸ் எல்லாம் வச்சு நம்ம இதுதான் இந்த பாடி பார்ட்டில் இருக்குது, ஸோ இந்த டயக்னோசிஸ்ன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிப்போம். இவ்வளோ தான் ஆஸ்கல்டேஷன். For more nursing related videos, follow the page. If you like the page, please share to your friends.